அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்தியன் கிச்சன், சவுத் இந்தியன் கிச்சன் அப்படின்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுவோம். பாத்திரங்களும் நம்ம நிறையா யூஸ் பண்ணுவோம். இன்ஃபேக்ட் நம்ம 3 வேளையும் நம்ம ரெகுலராக சமைக்கிறதுனால பாத்திரங்கள் நிறையா செய்கிறோம். ஆனால் அதை விளக்குறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் த டைம் நிறைய பேர் மெய்டை தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் வேலைக்கு போகிற பெண்கள் இந்த மெய்டை டிபெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம நினச்ச நேரத்துக்கு வேலைக்காரங்க வரமாட்டாங்க. நம்மளும் இந்த பாத்திரம் விளக்குற வேலை இது எல்லாமே ஒரு இது மெய்டு பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லியே நம்ம பழக்கப்பட்டுட்டோம். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரு தீர்வு தான் டிஷ்வாஷர் வாங்கலாமா வேணாமான்னு யோசித்து வாங்கினது. கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஹானஸ்ட் ஃபீட்பேக்கை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். டிஷ்வாஷருக்கு பார்த்திங்கன்னா சால்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வாட்டரில் இருக்க சால்ட் கண்டென்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதே இந்த சால்ட்டு தான். ஸோ அதனால் ஒவ்வொரு மாதமும் நம்ம இதுக்கு 1 கிலோ சால்ட் யூஸ் பண்ணணும். இனிஷியலாக 1 கிலோ சால்ட்டும் 1 லிட்டர் வாட்டரும் நம்ம யூஸ் பண்ணணும். பட் போக போக உங்களுக்கு சால்ட்டோட கண்டென்ட் காமிக்கும். எப்போ தீருதோ அந்த டைமில் நம்ம அந்த ஃபனல் மூலமாக 1 கிலோ சால்ட் நம்ம ஃபில் பண்ணணும். அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா டிஷ்வாஷர் டேப்லெட்ஸு இது ரொம்ப ரொம்ப அவசியம். இது நல்ல குவாலிட்டியான சால்ட்டு நம்ம யூஸ் பண்ணணும். டிஷ்வாஷர் கேக் யூஸ் பண்ணோம் அப்படின்னா பாத்திரங்களோட விளக்குற குவாலிட்டி நல்லாயிருக்கும், மிஷினோட தன்மையும் நல்லாயிருக்கும். ஸோ இதில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நல்ல குவாலிட்டியான டிஷ்வாஷர் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணும்போது அது லைஃப் லாங்காக நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிஷ்வாஷர் லிக்விட் ரின்சைடுன்னு சொல்லுவாங்க. இது பாத்திரங்கள் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, ஷைனிங்காக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. பொதுவாக டிஷ்வாஷரில் பார்த்திங்கன்னா லோடிங் அண்ட் அன்லோடிங் டைம் தான் நமக்கு 10 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் பாத்திரங்களை லோட் பண்ணுறதுக்கும் இல்லை அதை அன்லோட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஆகிற டைம் 10 நிமிஷம் தான். அது ரொம்ப டைம் கன்சியூம் ஆகவே ஆகாது. இதை நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோன்னா நம்ம பாத்திரங்களை ஈஸியாக விளக்கி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, ஒன்ஸ் பாத்திரங்களை லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி அதில் இருக்கிற அந்த ஃபேனை நீங்கள் சுற்றி பார்க்கும்போது பாத்திரங்களில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது கம்ப்ளீட்டாக எல்லா பாத்திரங்களையும் சுத்தமாக விளக்கும். ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். உண்மையிலே பார்த்திங்கன்னா இது டிஷ்வாஷர் இந்த மாதிரி மெய்டோட டிபெண்டன்சி இல்லாமல் இண்டிபெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டூல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பாத்திரம் லோட் பண்ணும்போதும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதை அன்லோட் பண்ணுறது, அதை எடுத்து வைக்கிறதுக்கும் ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். இதுதான் நமக்கு ஆகிற நம்ம இதற்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைமோட செலவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினோட சவுண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ரியல் சவுண்டே வச்சுருக்கேன். எந்த ஒரு சத்தமுமே இருக்காது. நம்ம ரெகுலராக நம்ம வாட்டர் எடுக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கும். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சவுண்டே இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு சத்தமோ பாத்திரம் டமால் டமால்னு போட்டு விளக்குற அந்த சத்தம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக இதை விளக்குறதுனால நம்மளும் ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்மளோட வேலையை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாத்திரம் விளக்குறதே பெரிய டாஸ்க்காக இருக்கிற நமக்கு இந்த மாதிரி எந்த ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு மிஷின் பண்ணுதுன்னா அது எவ்வளோ பெரிய நமக்கு ஒரு வரப்பிரசாதம். அது மட்டும் இல்லை, தண்ணி ஆகிற செலவு நார்மலாக ஒரு நம்ம பாத்திரம் விளக்குறோம் அப்படின்னா நம்ம நிறைய தண்ணி வேஸ்ட் பண்ணுவோம். நம்மளே அறியாமல் நம்ம தண்ணி வேஸ்ட் பண்ணுவோம். ஆனால் டிஷ்வாஷருக்கு ஆகிற செலவு பார்த்திங்கன்னா ஒரு லோடு நம்ம போட்டோம் அப்படின்னா 11 லிட்டர் தான் தண்ணி செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறஸ் நம்ம நார்மலாக விளக்கும் போது நம்ம நிறைய மோர் தென் 20 லிட்டர்ஸ் 30 லிட்டர்ஸ் கிட்ட நம்ம ஒரு லோட் ஆஃப் பாத்திரங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தண்ணி என்றைக்குமே விலை மதிக்க முடியாத ஒன்று. அது நம்ம வாடகை வீட்டில் இருக்கும்போதோ நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போதோ அதோட வேல்யூ நமக்கு தெரியாது. நம்ம உண்மையிலே தண்ணிக்கு என்றைக்கு கஷ்டப்படுறோமோ அப்போ தான் அதோட வேல்யூ தெரியும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் தண்ணியை எப்படி சிக்கனமாக நம்ம உபயோகிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். ஸோ அந்த மாதிரி வேலைகளுக்கெலாம் இந்த மாதிரி மிஷினை டிபெண்ட் பண்ணுறது மூலமாக நம்ம வாட்ரு யூசேஜை நம்ம வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல் நம்ம கம்மி பண்ணலாம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பாத்திரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு பாத்திரம் விளக்குறதுக்கு எவ்வளோ நேரம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது நார்மலாக நம்ம கான்ஷியஸாக நம்ம பார்க்கும்போது இவ்வளோ இருக்குன்னா நம்ம வேலைக்காரங்கள்ட்ட விட்டோம்னா இன்னும் தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரங்கள் நீங்கள் விளக்குனதுக்கப்புறம் அதோட குவாலிட்டியை பார்ப்பீங்க. எந்த அளவுக்கு சுத்தமாக காஞ்சு அதை டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி வெளியே வருது.
நம்ம நார்மலாக நம்ம வந்து விளக்கணும் அப்படின்னா கழுவி காய வச்சுருவோம். சம்டைம்ஸ் அதில் ஒட்டியிருக்கும், நம்ம ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஒட்டியிருக்கும். நம்ம திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுற அந்த ஸ்பாஞ்சஸ் அதெல்லாம் நம்ம டிஸ்இன்ஃபெக்ட் பண்ண மாட்டோம். ஒரு ஹெல்தியான ஒரு வெசல் கிளீனிங் வேணும்னா இந்த மிஷின் வந்து அது ரொம்ப அழகாக பண்ணுது. ஏன்னா இந்த மிஷினில் கிட்டத்தட்ட 4 ஸ்டீமர் இருக்குது. ஸோ அந்த 4 ஸ்டீமர் மூலமாக அதை வந்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுது. அது மூலமாக ஸ்டீம் மூலமாக வந்து அந்த பாத்திரங்களை வந்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுது, விச் இஸ் வெரி வெரி ஹெல்தி டு யூஸ். நம்ம வந்து ரெகுலர் கிச்சனில் வந்து நம்ம ஒரு சுத்தமான சாப்பாடை சமைக்கணும், உபயோகப்படுத்தணும் அப்படின்னா இந்த முறை வந்து மிகச்சிறந்த ஒரு பயன்பாடு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒன்ஸ் க்ளீனிங் முடிஞ்ச உடனே அதில் இருக்க டோரில் இருக்கிற வாட்டர், எக்ஸஸ் வாட்டர் இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டிஷ்வாஷர் எப்பவும் சுத்தமாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் பேக்கிங் சோடா வைக்கிறதன் மூலமாக ஃபவுல் ஸ்மெல் எதுவும் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த பேக்கிங் சோடா ப்ரொடெக்ட் பண்ணும். ஏன்னா அந்த ஃபில்டரில் எப்பவும் வந்து வாட்டர் ஸ்டாக்னண்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். நான் ரெகுலராக டிஷ்வாஷர் ரிவ்யூலாம் பார்க்கும்போது நிறைய பேர் அலுமினியம் குக்கர்லாம் வைக்கிறாங்க. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து புதுசாக வாங்கின பிளாக் அலுமினியம் குக்கர். இது யூஸ் பண்ணதுனால பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த ஸ்பாட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தயவு செஞ்சு குக்கர் அலுமினியம் ப்ராடக்ட்ஸை வந்து எப்பயுமே வந்து நம்ம டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் டிஷ்வாஷரில் நம்ம பார்த்தோன்னா நிறைய அட்ஜஸ்டபிள் டைப் இருக்குது. நம்ம வைக்கிற பாத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இது ப்ரொவிஷன் இருக்கிறதுனால நம்ம எப்படிலாம் பாத்திரம் வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அழகாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஆல்மோஸ்ட் எல்லா மெஷின்லேயுமே இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு தகுந்த மாதிரி கன்வீனியண்ட்டான ஒரு பாத்திரங்களை வைக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம டிஷ்வாஷர் வாங்கும்போது எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குன்னே தெரியாது. நம்ம போக போக தான் இதோட யூசேஜ் என்னன்றது நல்லா தெளிவாக புரிஞ்சுது. அதனால தான் வந்து நான் திருப்பி இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல் அட்ஜஸ்டபிள் ப்ரொவிஷன்ஸ் இருக்கிறதுனால நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, முக்கியமாக இதில் சில்வர் பாத்திரங்களை வந்து பயன்படுத்துறது, கண்ணாடி பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்ஸ் நான் டிஷ்வாஷர் வாங்கினதுக்கப்புறம் என்னோடய யூசேஜ் ஆஃப் அதர் மெட்டீரியலை வந்து நான் குறைச்சிட்டேன். முக்கியமாக வந்து டிஷ்வாஷருக்கு என்ன மாதிரியான பாத்திரங்கள் வைக்க முடியுமோ முக்கியமாக அந்த மாதிரி பாத்திரங்களை யூஸ் பண்ணுறதுனால நம்ம லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து பாதி பாத்திரங்களை நம்ம கையில் விளக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதில் வாங்குறதுல பிரயோஜனமே இல்லை. ஸோ சில்வர், கிளாஸு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்து நம்ம ரெகுலராக நம்ம வந்து அதில் வைக்கலாம். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, டைம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேலைக்காரங்கன்னா இந்த டைமில் விளக்கி வைக்கணும், அந்த டைமில் வந்து அவங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், அந்த இதெல்லாம் இல்லாமல் நமக்கு எப்போ கன்வீனியண்ட்டான டைமோ அந்த டைமில் வந்து நம்ம எந்த ஒரு டிபெண்ட்டுமே இல்லாமல் அழகாக வந்து இந்த பாத்திரங்களை வந்து சுத்தமாக விளக்கி நம்ம க்ளீன் பண்ணலாம். இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல் அப்படிங்கிறது நம்ம லேடிஸ்க்கு தான் தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் விமனாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்க பெண்களாக இருக்கட்டும், டிஷ்வாஷருங்கிறது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, thank you so much for watching. Happy home making from Decluttering Diva.